வணக்கம் நண்பர்களே. ஒரு வழி எப்படியோ செல்ஃப் மோட்டரோட பவர் ரெடி பண்ணியாச்சு. அது ஒயரிங் எல்லாம் எலிக்கடிச்சு எல்லாம் எடுத்து அதெல்லாம் மாற்றி செல்ஃப் ரெடி ஒன்று வச்சு பாக்கி ஒயரிங் எங்கெங்கே டேமேஜ் இருக்குது அதெல்லாம் மாற்றி நான் சுவிட்செல்லாம் கம்ப்ளீட் ஷார்ட் ஆகிடுச்சு. அதெல்லாம் கம்ப்ளீட் கழட்டி விட்டு அப்புறம் தான் ரெடி பண்ணிச்சு. இக்னிஷன்லாம் போச்சு, அதெல்லாம் முன்ன கழட்டி இக்னிஷன்லாம் ஆயில் விட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிச்சு. ஃபுல் வீடியோ அதில் எடுக்க முடியல. அப்போது பாக்கி எல்லா வேலையும் முடிஞ்சுது. இனி இன்ஜினை கழட்டி அடுத்த வேலை என்ன பண்ணணும் அது பண்ணணும். இப்போ செல்ஃப் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிட்டு ரெடி பண்ணிட்டு பண்ணணும். ஒயர் ஃபுல்லாக டேமேஜ் ஆனங்காட்டி நிறைய எலி கடிச்சு எல்லாம் டேமேஜ் ஆனங்காட்டி அந்த ஒயரிங் எல்லாம் புதுசாக போட வேண்டியது இருக்குது. புதுசெல்லாம் வேறு தனியாக எடுத்து ரூப் எடுத்து பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. செல்ஃப் ரெடி ஆகிடுச்சு. இப்போது பேட்ரி என்னோடய இன்னொரு அப்பாச்சி 200 வந்து கழட்டி போட்டு இது ரெடி பண்ணிகிட்டு இருக்குது. அதான் ரொம்ப தூரமாக இருந்து தெரியுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கிட்ட கொண்டு வர வைக்க வேண்டியது. ஜூம் பண்ணிட்டு பண்ணுறதா? தெரியுது போட்டு வர்றது தெரியுது. தெரியுது ஸ்டாண்டு இது வேறு கட்டாகி போச்சு தான். அதான் என்ன பண்ணுறேன்னு தெரிய மாட்டேங்குது. ஃபீஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். அதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அது வீடியோவில் தெரியாது. தெரியுதா? தெரியுதா வீடியோ? அப்புறம் திரும்ப ஸ்டாண்ட் எடுத்து வைக்கிறது. ஸ்டார்ட் ஆகும் பார்க்கணும். வண்டி ஸ்டார்ட் ஆகிறது அவங்க வந்துருவாங்க. வாய்ஸ் கேட்காது. ஒரு வழியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்படி ஓடிட்டுருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர்
ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ